நீங்க இந்த செய்தியே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். பெத்லேமில் ஒரு குழந்தை பிறந்தார். அவர் குடும்பம் ஆபத்திலிருந்து எகிப்துக்கு தப்பிச்சு போனது. 12 வயதில் அறிஞர்களை வியக்க வச்சார். 30 வயதில் அவர் ஊழியத்தை தொடங்கினார். மீனவரதிரு சீடலா அழைச்சார். வரி வசூலிப்பவர்களையும் சேர்த்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பார்வையற்றவர்களுக்கு பார்வை தந்தார். தண்ணீரை வைனாக மாற்றினார். இறந்தவரையும் எழுப்பினார். எளிய உவமைகளா வாழ்க்கையை விளக்கினார். அன்பு, மன்னிப்பு, விசுவாசம், அதுவே அவரது போதனை. அச்சப்பட்ட தலைவர்கள் அவர் மேல் சதி அமைத்தனர். அவர் பிலாத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்டார். பிதாவே, அவ்வளவு அறியாம செய்யுங்க, அவ்வளவு மன்னிங்க. 3 நாட்கள் கழிச்சு கல்லறை காலியானது. உயிர் செருந்தவர் தனது சீடர்களுக்கு தெம்பட்டார். பரிசுத்த ஆவியின் வாக்குத்தத்தம் கிறிஸ்தவத்தின் அடிச்சலம். இதுதான் இயேசுவின் மறக்க முடியாத கதை.